ஸோ இப்போ நம்ம காமாட்சி சில்க்ஸ் வந்து களை கட்டியிருக்குன்னே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் பியூர் சில்க் அண்ட் பியூர் ஜரியில் வந்திருக்கு. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் எல்லோ வித் பீச் ஸ்டோனில் வந்து கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டான பல்லு. பார்டர் வந்து நல்லா ஒரு பெரிய பார்டராகவே இருக்குது. ஸோ கொஞ்சம் வாய்ஸ் வந்து அப்படி இப்படின்னு இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே வந்து சவுண்டாக இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன், அதாவது தாமரைப்பூ பேட்டர்னில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோடைய ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 57,450ங்க. பட் ஆஃபரில் வந்து 34,800க்கு வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு டிஸ்கவுண்ட்டில் வேறு எங்கேயுமே நீங்கள் சாரி காஞ்சிபுரத்தில் வாங்கவே முடியாது. நம்ம ஷாப் காஞ்சிபுரம் அண்ட் சென்னை வலசரவாக்கம்ல லொக்கேட் ஆயிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துரும். பை.